வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழைக்காலம் வந்துருச்சு. பிள்ளைங்களாம் நல்ல ஒரு தும்மல் இருமல் வராம ஜுரம் வராம பாதுகாத்துக்கங்க. சாதாரணமா எனக்கு லேஸ்ல ஜலதோஷன்ற ஒரு பிரச்சனை வராதுமா. தலையும் வலிக்காது, தும்மவே மாட்டேன். எனக்கு தும்மல் இருமல்ங்கிற பிரச்சனையே இல்லை. எனக்கு ஸ்கூல்ல ஒர்க் பண்றப்பையும் சரி, இப்பயும் சரி, நான் இந்த என்னோட ஆரோக்கியத்தை ஒரு சின்ன விஷயத்துலதான் நான் பாதுகாத்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். அதை நீங்க பெரியவங்களும் சரி, சின்ன பிள்ளைங்களும் சரி ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா கட்டாயமா இந்த இருமல் தும்மல்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இருமல் தும்மல் வரலனாலே நமக்கு ஜுரம் வராது. அது கட்டாயம் தானமா? அது தெரியும் தானே? இருமல் தும்மல் இருந்தாதான் அடுத்தது ஜுரத்துக்கு போகும், அடுத்த கட்டம். இந்த இருமல் தும்மலை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. குளிர் ஜுரம் அதெல்லாம் வராது. ஏன்னா இந்த மழைக்காலமும் பனிக்காலமும் சேரும் போது கட்டாயமா எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கிய குறைவு வரும். எப்படியாவது ஒரு ஆரோக்கிய குறைவு ஒண்ணு வந்துடும். இப்ப நான் என்ன செய்யறேன்றதை உங்கள்கிட்ட சொல்றேன். அப்புறம் சில சந்தேகங்கள்லாம் கேட்டிருக்கீங்க. அம்மா, அந்த முதியார் கூந்தல் ஆயில் எங்களுக்கு எப்படிமா செஞ்சு கொடுக்குறீங்கன்னு. முதியார் கூந்தல் ஆயில் ஒரிஜினலா பக்காவா செய்து கொடுக்குறமா. நான் இந்த பாருங்க, என்னோட ஹேர் பாருங்க போக போக நல்லா கருப்பாயிட்டே போகுது, மினுமினுப்பு இருக்கு. ஏன்னா இந்த முதியார் கூந்தல் தைலம் தான் காரணம். இன்னும் நான் கொடுக்குற அந்த ஹெர்பல் ஷாம்பு பவுடரு, அப்புறம் முக எழிலுக்கு ஒரு பாத் பவுடர் ஒன்று போட்டிருக்கேன். அது இந்த 4 விஷயத்த உங்களுக்கு நான் அடுத்த வீடியோல நான் தெளிவா போடுறேன். இது நம்மள உள்நாட்டு வாடிக்கையாளர்களை விட எனக்கு வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் அதிகமாயிட்டாங்க. இச்சிங் ஆயில், பேபி ஹேர் ஆயில், மைக்ரேன் ஆயில், எல்லா ஆயிலுமே என்கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்கம்மா. எனக்கு எல்லா வகையான எண்ணெயும் எனக்கு காய்ச்ச தெரியும். எனக்கு எங்க முன்னோர்கள் சொல்லி கொடுத்த எங்க கொள்ளுப்பாட்டி கிட்ட நான் ஒரு 14 வயசு வரை எங்க கொள்ளுப்பாட்டி எனக்கு இருந்தாங்க. அவங்க எனக்கு சொன்ன செவிவழி செய்தியை வச்சுதான் நான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு உங்க ஆரோக்கியம் தான் முக்கியம். உங்க அன்பும் ஆரோக்கியம் தான் எனக்கு முக்கியம். ரைட்டு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, இது எங்க வீட்டுல இருக்கிற விளைஞ்ச வெத்தலை பாருங்க. இது எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. நான் வேப்ப மரத்து மேல ஏத்தி விட்டுருக்கேன். கோயில், எங்க வீட்டுல கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த வேப்ப மரத்து மேல ஏத்தி விட்டுருக்கேன். வெத்தலை கொடியை நீங்க மேல ஏத்தி விடும் போது இவ்வளவு பெருசா வெத்தலை வரும் பாருங்க. வெத்தலை, துளசி, வெள்ளை எருக்கு, இதெல்லாம் தெய்வீக மூலிகமா. இப்ப இந்த வெத்தலை இது இருக்கு பாருங்க. இந்த சின்ன வயசுல எங்க பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த விஷயத்த, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய விஷயத்த தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த மழைக்கால அவசரத்துக்காக தான். பாருங்க, இந்த மாதிரி கொழுந்து வெத்தலையா 2 எடுத்திருக்கேன். எனக்கு நான் டெய்லி 2 சாப்பிடுவேன். இந்த பாருங்க, இதை இப்படி இந்த காம்புகளை நீக்கணும். இந்த காம்புகளை நீக்கிட்டு இது 2 வெத்தலை. இதை பாருங்க, இது ஒரே ஒரு உப்பு கல் உப்புமா, ஒரே ஒரு உப்பு கல். இங்க பாருங்க, ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள், சும்மா 2 பிஞ்சு அளவுக்கு தான் மஞ்சத்தூள். ஒரு 10 மிளகு பாருங்க, ஒரு 10 மிளகு தான், ரொம்ப இல்லை, இந்த ஒரு 10 மிளகு தான். இத இப்படி வெத்தலைக்குள்ள மடிச்சு வச்சு காலையில வெறும் வயிற்றுல நான் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருவோமா. பாருங்க, இந்த வெத்தலைய காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல மென்னு நான் ஒரு டம்ளர் வெந்நீரை குடிச்சிருவோமா. இதுதான் என்னோட ஆரோக்கியத்துக்கு காரணம். இந்த குண்டா இருக்கிறது ஒண்ணுதான் என்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அது ஹெரிடிட்டி. எங்க பாட்டிலாம் நல்லா குண்டாதான் இருப்பாங்க. அது இருக்கட்டும், அது பரவாயில்ல. ஆனா நான் இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்குமா ஆண்டவன் புண்ணியத்துல. இந்த ஆரோக்கியத்துக்கு காரணம் இந்த வெத்தலை தான்மா. இந்த வெத்தலையும் மிளகு தான். வெத்தலை, மிளகு, ஒரு உப்புக்கல், ஒரு 2 பிஞ்சு மஞ்சத்தூள், அவ்வளவுதான். வேற எதுவுமே தேவையில்லைமா இந்த மழைக்காலத்தை ஜெயிக்கிறதுக்கு. பிள்ளைகளுக்கு ஒரு வெத்தலை கொடுங்க, பெரியவங்க 2 வெத்தலை போட்டுக்கோங்க. பிள்ளைகளுக்கு 5 மிளகு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சத்தூள் ஒரே ஒரு கல் உப்பு கல் வச்சுக்கோங்க. பெரியவங்க 2 வெத்தலை 10 மிளகு வச்சுக்கோங்க. இது மட்டும் தான். இந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்களேன். ஒரு 10 நாள் செய்து பாருங்கம்மா. அப்புறம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேம்மா? ஆரோக்கியம் தான் முக்கியம். எல்லாரும் மறந்துடாம செய்யணும். அம்மா சொல்றேன்னு வீடியோ பார்த்துட்டு அப்படியே இந்த விஷயத்தை அலட்சியப்படுத்த கூடாது. கட்டாயம் எல்லாரும் செய்து பார்க்கணும். எனவே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.